90,000 into 7%. இந்த 100க்கு இந்த 2 0 போயிடும். அப்போ வந்து 6,300 வரும். இதை வந்து 90,000 கூட ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ 6,300 அப்படின்னா 96,300 வரும். 96,300 அடுத்த வருஷத்துக்கு, அதாவது முதல் வருஷத்துல 96,300 வரும் பாப்புலேஷன். 2 வருஷம் கேட்டுருக்காங்களா, முதல் வருஷத்துல 96,300 வரும். இப்ப அடுத்த வருஷம் ஒரு 7% அதிகரிக்கும். இப்ப 2வது வருஷம் பாப்புலேஷன் எவ்வளவுன்னு தான் கேட்டிருக்காங்க. 2 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து மக்கள் தொகை எவ்வளவு தான் கேட்டிருக்காங்க. இந்த 100க்கு இந்த 100 கேன்சல் ஆயிரும்.